ஸ்தோத்திரம் ஆண்டவர். அப்பா, எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, வல்லவர், நல்லவர், அன்புள்ளவர், இரக்கத்தின் தெய்வமே, ஏழைகளின் ராஜாவை என்றும் இருப்பவரையும் துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளை கொடுத்திரப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, அதிகாலையில் உம்மை துதிக்கவும் ஆராதிக்கவும் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் பேசவும் இந்த நாவுகள் நீங்கள் திறந்தீங்கிறப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் சாமி. நன்றி ஆண்டவரே. துதிகளின் மத்தியத்தில் வாசம் செய்கிற என் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, ஒவ்வொரு மனுஷனும் அபிஷேகம் பண்ணுற என் தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம் சாமி. அபிஷேகத்தின் ராஜனே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு அற்புதங்கள் செய்கிற என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதத்தின் ராஜனே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருக்கும் சமாதானத்தை சொல்லிக் கொடுக்குற என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, ஒவ்வொருக்கும் உணவு கொடுக்குற என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, பசியோடு யார் வந்தாலும் ஒவ்வொருக்கும் உணவு கொடுத்து அவங்க வயிறை ரொப்பி அவங்களுடைய வேதனை நீக்கி நிம்மதியை தர தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் தகப்பனே. நிரந்தரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். காணாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்போ எங்களை கண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை வழி நடத்துகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்றும் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்று எங்களை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். போதகரே உமக்கு ஸ்தோத்திரம். போதுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, உம்முடைய வார்த்தைகள், வசனங்கள், சத்தியங்கள் எங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க தகப்பனே. உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் சாமி. நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வானத்தையும் பூமியும் காற்றையும் கடலையும் படைத்த என் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வானத்தில் சூரியனும் சந்திரனும் படைத்த என் தகப்பனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் தகப்பனே. நன்றி ஆண்டவரே. காற்று, கடல்கள், மலைகள், குண்டுகள் எல்லாமே உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து கொண்டிருக்க சாமி. அப்பா, இந்த மண்ணான இடத்திலிருந்து மனிதனை நீங்கள் உண்டாக்குனீங்க. மனிதனுடைய மனதிலெல்லாம் கல்லை போல் மாறிவிட்டிருக்கு தகப்பனே. அப்பா, இந்த மரங்களில் அறிந்திருக்கிறீங்க. மரங்களுடைய வேர்கள் நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்க. அந்த வேர்களுக்கு தண்ணிகளை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க தகப்பனே. இந்த மாதிரி வெட்டாந்தாரியாக இருக்கிற இடத்துல அதுக்குள்ளே இருக்கிற ஜீவன்களுக்கு உணவு கொடுக்குற என் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் சாமி. நன்றி ஆண்டவரே. நன்றி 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 அப்பா. நம்ம துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நம்ம மகிமைப்படுத்திக்கிறோம் சாமி. நன்றி அப்பா. அநேக இடத்துல எங்களை நீங்கள் உயர்த்திருக்கிறீங்க தகப்பனே. அப்பா, நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ்கிறதுக்கு உங்களுடைய வெளிச்சத்தை எங்களுக்குள்ளே கொடுத்துருக்கிறீங்க சாமி. நாங்கள் வெளிச்சத்தின் மக்களாக வாழ்கிறதுக்கு உதவி செய்யுங்க அப்பா. இன்னும் அநேக இடத்துல உங்களுடைய சத்தியத்தை நாங்கள் அறிவித்து நமக்கு சாட்சி கொடுக்குற மக்களாக வாழ்கிறதுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. நாங்கள் பிரகாசிக்க வேணும் சாமி. எங்களுக்குள்ளே கொஞ்சம் கூட இருள் இல்லாதபடிக்கு எடுத்து போடுங்க. வெளிச்சத்தை கொடுங்க. உம்முடைய வெளிச்சத்தை கொடுங்க. உம்முடைய சமாதானத்தை கொடுங்க. உம்முடைய ஆவி கொடுங்க. நீங்களே எங்களை பொறுப்பேற்று பாதுகாத்து வழிநடத்துங்க தகப்பனே. எல்லாம் துதி, கன, மகிமை எல்லாம் உண்மைக்கே செலுத்துகிறோம் சாமி. இந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் தொட்டு ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு தேவைகளை சந்திங்க. நோய்வாய்ப்பட்டிருக்கிற சகோதர சகோதரி உடல் சுகத்தை கொடுங்க. அப்போ காசு இல்லாத கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதுக்கு அவர் தேவைகளை சந்திங்க சாமி. மாத்திரை மருந்து வாங்க முடியாத இருக்கிற சகோதர சகோதரி பலப்படுத்துங்க. அவர் தேவைகளை சந்திங்க. எல்லா உணவுகளையும் உடைகளையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இந்த குடும்பத்தில் இருக்கிற இந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொருக்கும் நீங்கள் தொட்டு கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிங்க சாமி. நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபங்களை நீங்கள் ஏற்று ஆசீர்வதிங்க. எவ்வளோ தூரம் எங்களை நீங்கள் வழிநடத்தி வந்துருக்கிறீங்க தகப்பனே. இடுக்கமான வழியில் பிரவேசிக்க சிலர் தான் சொல்லியிருக்கிறீங்க அப்பா. இந்த இடுக்கமான வழியில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குன்றது நீங்கள் எங்களுக்கு உணர்த்திருக்கிறீங்க சாமி. வழி இடுக்கமும் நெருக்கமும் இருந்தாலும் எங்கள் கூட நீங்கள் துணையாக இருக்கிறீங்கன்றதை நாங்கள் மறந்து போகாதபடிக்கு எங்களை நீங்கள் உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க சாமி. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களுடைய பாவத்தை நாங்கள் கழித்து போட்டு புதிதாக பிறந்த குழந்தைகள் போல ஒவ்வொரு நாளும் நாங்கள் பரிசுத்தத்தில் நாங்கள் வாழ்ந்து நாங்கள் வளர்கிறதுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. இந்த ஜெபங்களை ஏற்று ஆசீர்வதிங்க. நாங்கள் ஜெபித்ததை ஜெபிக்க மறந்ததை உன் கரங்கள் ஒப்புடும் சாமி. நீங்களே பொறுப்பேற்று பாதுகாத்து வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் மீட்பெறும் ரட்சகரும் முறைக்குமாறும் இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.